ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி புது மிக்ஸி வாங்கியிருக்கோம். அதை வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ண போகிறோம். எப்படி மிக்ஸியை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பட்டர்ஃப்ளை மிக்ஸி தான் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து எங்கள் பாப்பாதே ஓப்பன் பண்ண போகுது. என்னால் வந்து கீழே உட்கார முடியாது. அதனால் எங்கள் பாப்பாதே இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ண போகுது. ஓப்பன் பண்ணுமா. அட்டையோடு பிக்காத, அதை பண்ணி தனியாக பி. நல்லா ஸ்டிக்கர் ஒட்டி குறிச்சு போல். நல்ல பொறுமையாக பிய்ய, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் கீழே உட்கார முடிஞ்சுன்னா நானே வீடியோ எடுத்து போடுவேன். நான் உட்காந்துருப்பேன். என்னால் முடியாதனால பாப்பா உட்காந்து இது பண்ணுது. இந்த பாப்பா மிக்ஸி ஓப்பன் பண்ணிருச்சு. நான் வந்து கடைக்கு போகவே இல்லைங்க. அவரே போய் மிக்ஸி எடுத்துகிட்டு வந்துட்டார். அவரே செலெக்ஷன் பண்ணி எப்படி இருக்குன்னு தெரியலை. பார்ப்போம். நான் இன்னும் பார்க்கவே இல்லை மிக்ஸி எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 3 ஜார் கொடுத்துருக்காங்க. 3 ஜாரையும் பிரி. இது குட்டி ஜார் அழகாக இருக்குது. காமி வீடியோவில் குட்டி ஜார் அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது. அது பெரிய ஜாரு. அதுக்கு மூடி இது. அந்த மூடி எடுத்து காமி. நல்லாயிருக்கு. மேலே ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம் போல். நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மிக்ஸி பிங்க் கலர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு போல். குட்டியாக இருக்குமா, குட்டி அழகாக இருக்குது. க்யூட்டாக நல்லாயிருக்கு. பிங்க் கலர் நல்லாயிருக்கு. ஷூ கணக்கு இருக்கலாமா, ஷூ மாடல் கணக்கா. மிக்ஸியை தூக்கி காமி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட்டன் கொடு. நல்லாயிருக்கு. ஷூ மாதிரி இருக்குது. பின்னாடி காமி. நல்லாயிருக்கு. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஷூ மாடல் மாதிரி சூப்பராக இருக்குது. அந்த அதுக்கு பிங்க் கலர் மாதிரி இது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கு. பிளாக் கலர் கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸி ஒரு வாரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பரவாயில்ல வாங்கிட்டு வந்துட்டார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு மிக்ஸியே புது மிக்ஸி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.